இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயமும் இருக்கு. நாம ஒருத்தனை பத்தி மொத்தமா மறந்துட்டோம் போல. ஆமால, அப்படின்னா டோபியும் இறந்து போயிட்டானா? டேதரா இது வரைக்கும் அவனை நினைச்சு கவலைப்பட்டதே கிடையாதே, அப்புறம் என்ன? சரியா சொன்ன. அவன் உயிர் பொழைச்சிருக்க வாய்ப்பே இல்ல. டெய்தாரா அந்த சக்தி வாய்ந்த ஜுட்சுவை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி டோபியால நிச்சயமா அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கவே முடியாது. பரவாயில்ல விடுங்க. டோபி இறந்ததுனால நமக்கு எந்த இழப்பும் இல்ல. ஆனா டெய்தரா அப்படி கிடையாது. அவர் ரொம்ப பலசாலி. தப்பா எடுத்துக்காதீங்க, ஆனா எனக்கு அந்த டோபிய பிடிக்கும். நம்மளே அவன் ஒருத்த மட்டும்தான் சந்தோஷமா இத பத்தியும் கவலைப்படாம இருந்தான். உண்மையாவே அந்த விஷயத்துல அவன் திறமசாலிதான். அது என்னடா சொன்ன அவன்? நம்மளே அவன் ஒருத்த மட்டும்தான் சந்தோஷமா இத பத்தியும் கவலைப்படாம இருந்தான். உண்மையாவே அந்த விஷயத்துல அவன் திறமசாலிதான்.